ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான ரெசிபி மதுரை ஃபேமஸ் பிச்சி போட்ட சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். குக்கரில் க்ளீன் பண்ண சிக்கன் எடுத்து 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு, 2 டம்ளர் தண்ணி விட்டு 4 விசில் விட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ வேக வச்ச தண்ணி மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் சூப் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த வேக வச்ச சிக்கனை ஆற வச்சு சின்ன சின்ன பீஸாக பிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பிச்சு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் காஞ்சதும் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயம், வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிய பிறகு ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணது, வெங்காயம் நல்லா வதங்கிய பிறகு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்துக்கோங்க, பச்சை வாசனை போகட்டும். ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணது, கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கூடவே 1 ஸ்பூன் கரம் மசாலா நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்துருங்க. இப்போ மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே மிளகு பொடி 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்துருங்க. இப்போ சிக்கன் வேக வச்ச தண்ணியை ஊற்றிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சிக்கன் நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மல்லித்தலை தூவிக்கலாம். கூடவே மிளகுத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 1 நிமிஷம் கலந்துட்டு இறக்கிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான சுலபமாக செய்யக்கூடிய பிச்சி போட்ட சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.